குறிப்பா மது போதைக்கு அடிமை ஆகியிருக்கிறவங்களுக்கு அவங்களை எப்படி நம்ம அணுகணும், அவங்களை எப்படி நம்ம அதுல இருந்து மீட்டு கொண்டு வரலாம், மருத்துவர்களும் சரி அவங்க குடும்பஸ்தர்களும் சரி அவர் எப்படி அணுகணும், அதை பத்தி பேசிடலாம். அதுல ஆல்கஹால் அடிக்ஷன் ஆகிறதுங்கிறது ஒரு நோய், அது ஒரு கெட்ட பழக்கம் அல்ல, அது ஒரு நோய் அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லுது. அது ஒரு நோய் அப்படிங்கிறதுனாலதான் மருத்துவர்கிட்ட வர்றோம். கெட்ட பழக்கம்னா முட்டிக்கு முட்டி தட்டணும் சொல்லி போலீஸ்காரங்கள்ட்ட தான் அழைச்சிட்டு போக முடியும். ஒருத்தர் குடிக்கு அடிமையானவர் அப்படின்னா 99% குடிக்கிறவங்க, குடிக்கு அடிமை நிலைக்கு போறவங்க யாருமே வேணும்னு திமிரெடுத்து கொழுப்பெடுத்து குடிக்கிறது இல்லை. அவங்களையும் மீறி அவங்க மூளை பண்ணுது. இப்போ 104 டிகிரி ஜுரம் இருக்கிறவங்கள்ட்ட போய் பாசிட்டிவா திங்க் பண்ணு, தேவையில்லாம குழப்பிக்காத, உன் கையில தான் எல்லாம் இருக்கு, யோகா பண்ணு அப்படின்னு சொல்றது எப்படி நியாயம் இல்லையோ, அதே மாதிரி குடிக்க அடிமையானவர்கிட்ட போயிட்டு குடும்பத்தில் உள்ளவங்களும் சரி மருத்துவர்களும் சரி ஒரு லாஜிக் இல்லாம ஆலோசனை கொடுக்கிற பேர் வழி அப்படிங்கிற பேர்ல இனிமே ஒரு சொட்டு தண்ணி சாப்பிட்டா கூட ரத்த வாந்தி எடுத்து செத்து போயிடுவேன் அப்படின்னு ஒரு மருத்துவர் பயமுறுத்துறாருன்னு வச்சுங்களேன். இல்ல குடும்ப நபர்கள் இல்ல சொந்தக்காரங்க சொன்னாங்கன்னா மனசார அவங்களுக்கே அதை நிறுத்தணும், அதுல இருந்து வெளியில வரணும், நாளையில இருந்து இந்த சனியை நான் தொடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் குற்ற உணர்ச்சியில தான் குடிக்க அடிமையானவர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு மனுஷனுக்குமே குடிச்சிட்டு உடம்பு போய் மான மரியாதை போய் காசு செலவாகி லாஸ் ஆஃப் பே ஆகி லீவ் போட்டு குழந்தைங்களோட மனநலம் பாதிக்கப்பட்டு நடுத்தருவுக்கு வந்துடுறதுனால அவனுக்கு என்ன லாபம்? குடிக்க அடிமையான ஒரு மனிதர்கிட்ட வீட்டில் உள்ளவங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் லவ், ரெஸ்பெக்ட், அன்பும் மரியாதை, இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் தேவைப்படுற அங்கீகாரம். இது மூணும் அவருக்கு இருக்கணும். அப்பதான் அவர் முதல்ல சிகிச்சைக்கே ஒத்துப்பாரு. இல்லாட்டினா நான் என்ன குடிகாரனா, என்கிட்ட கண்ட்ரோல் இருக்கு, நானே நிறுத்திடுவேன், நான் முன்னாடி மாலை போட்டப்ப நிறுத்தலையா, கோவிட் வந்தப்ப நிறுத்தலையா அப்படின்னு தன்னைத்தானே உயிர் வாழ்ற கடைசி நிமிடம் வரைக்கும் ஏமாத்திப்பாங்க. ஆளை போடும்போது நிறுத்துவாங்க. நிறுத்துறதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, ஆனா கண்டிப்பா திரும்ப குடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஏன்னா இது ஒரு நோய். இது டைபாய்டு மாதிரி, டெங்கு மாதிரி, சுகர் மாதிரி ஒரு நோய். நோய்னா மனசு அப்படிங்கிறது இல்லை, இது மூளையியல் நோய், மூளையோட சர்க்கியூட் சம்பந்தப்பட்ட ஒரு நோய். இது மரபணுக்கள் ரீதியா ஜெனட்டிக்கா வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய பேருக்கு சித்தப்பா, பெரியப்பா, தாய் மாமா அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஜெனட்டிக்கா நிறைய பேருக்கு குடிக்க அடிமையா இருக்கிறதெல்லாம் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நிறைய குடும்பங்கள்ல இருக்கும்.